இந்த மாதிரி ஒரு ஃப்ளாஸ்க்கு மார்க்கெட்டில் கிடைக்கிது. இதில் வந்து மேலே மூடி பாருங்கள், மூடி இருக்குது. இதில் வந்து ஒரு ஃபில்ட்ரு இருக்குது. இந்த மாதிரி மார்க்கெட்டில் ஒரு ஃப்ளாஸ்க்கு கிடைக்கிது. இது சளிக்கு இல்லை நார்மலாக நமக்கு ஒரு ஓமவல்லி தண்ணி குடிக்கணுன்னா ஃப்ரெஷ் ஓமவல்லியை இப்படி லைட்டாக கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இந்த ஃப்ளாஸ்கில் இங்கே ஒரு தட்டு இருக்குது, ஜல்லடை பாருங்கள், ஹோல்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் இந்த லீவ்ஸை வச்சிடணும். இந்த லீவ்ஸ் அப்படி வச்சிடணும். வச்சுட்டு இங்கே ஒரு தட்டு இருக்குது, இதுக்கு மேலே தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன் கெத்தலில். நீங்கள் நார்மலாக ஏதாவது சட்டியில் இருந்தால் கூட வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியை இந்த கெத்தலில் இந்த தண்ணியை இதில் ஊற்றிடுறோம். ஊற்றிட்டா இப்போ இந்த ஓமவல்லி நெட்டில் வச்சுருக்கிறத இதில் வச்சிடணும். இது வேப்பரேட் ஆகி இந்த இது வந்து அந்த ஸ்மெல் வந்து இந்த ஓமவல்லி தண்ணி வந்து அந்த வாசம் அந்த ஓமவல்லி தண்ணியில் இருக்கும். இப்படி லாக் பண்ணிடணும். இதில் நம்ம டெம்பரேச்சர் பார்க்கலாம். அது கொஞ்ச நேரம் ஆனோன்னு இந்த தண்ணியோட டெம்பரேச்சர் இதில் பார்க்கலாம். இந்த தண்ணியோட டெம்பரேச்சரை இந்த இதிலே பார்த்துடலாம். நீங்கள் இப்போ தண்ணி வச்சு 1 மணி நேரம் ஆச்சு பாருங்கள். டெம்பரேச்சர் தட்டினா டெம்பரேச்சர் தெரியும். ஓமவல்லி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. ஓமவல்லி ஒரு டேஸ்டான ஓமவல்லி தண்ணி, சளிக்கு ரொம்ப நல்லது.